வணக்கம் நண்பர்களே, இது உங்கள் டிஎன் சமையல் கலெக்ஷன். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது பார்த்திங்கன்னா 5 கிலோ சிக்கன் பிரியாணி எப்படி செய்கிறதுனா தேவையான பொருட்கள் என்னென்னங்கிறது பாருங்கள். எடுத்து வச்சுருக்கோம். ரைஸு, ஆனியன், புதினா, கொத்தமல்லி, பச்சை மிளகா, இஞ்சி, அப்புறம் பூண்டு. இதெல்லாம் பார்த்திங்கன்னா பிரியாணி மசாலுக்காக எடுத்து வச்சுருக்குது. பிரியாணி இலை, மல்லி, ஸ்டாரு, கிராம்பு, பட்டை, கடல்பாசி, ஏலக்காய், மிளகு, சின்ன ஜீரகம், பெரிய ஜீரகம். இது வந்து பார்த்திங்கன்னா மேலே தனியாக நெய் எடுத்து வச்சுருக்கோம். இதுதான் பிரியாணிக்கு தேவையான பொருட்கள் நம்ம தனியாக எடுத்து வச்சுருக்கோம். இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம்னா நெக்ஸ்ட்டு பிரியாணி மசாலா ரெடி பண்ண போகிறோம். ஸோ பிரியாணி மசாலாவுக்கு நம்ம தனியாக எடுத்து வச்சுருக்க அந்த ரெசிபியெல்லாம் கடாயில் போட்டு கொஞ்சம் ஹீட் பண்ணிக்குவோம். ஸோ ஹீட் பண்ணதை மிக்சிக்குள்ளே எடுத்து போட்டு நம்ம அரைச்சி பிரியாணி மசாலா ரெடி ஆயிடுச்சு. ஸோ இதுதான் வந்து பிரியாணி மசாலா. ஓகேவா? ஸோ பிரியாணி மசாலா ரெடி ஆயிடுச்சு. நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா சில்லி, தக்காளி கட் பண்ணியிருக்கு, லெமன் கொஞ்சம் எடுத்துருக்கு, ஆனியன் கட் பண்ணியிருக்கு, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு அரைச்சி வச்சுருக்கோம். நெக்ஸ்ட்டு வந்து அடுப்பு இப்போ பற்ற வச்சாச்சு. ஸோ நெக்ஸ்ட்டு வந்து நம்ம பிரியாணி செய்கிறதுக்கு ஸ்டார்ட் பண்ணிடலாம். ஸோ சட்டி எடுத்து வச்சாச்சு அடுப்பில். ஸோ அடுப்பு நல்லா எரிஞ்சிக்கிட்டு இருக்குது. ஸோ 5 கிலோ பிரியாணி இதுதான் நம்ம வந்து ஃபஸ்ட் டைம் செய்கிறோம். ஓகே, இப்போ சட்டி நல்லா காஞ்சிருச்சு. எண்ணெயை ஊற்றிக்கலாம். எதுக்குடா இவங்க திடீர்னு 5 கிலோ பிரியாணி செய்கிறாங்கன்னு யோசிக்காதீங்க. இன்றைக்கி வந்து என் ஃப்ரெண்டோட பொண்ணுக்கு பர்த்டே. ஸோ அதுக்காக அவங்க வீட்டில் நாங்கள் போய் பிரியாணி செய்கிறோம். இப்போ எண்ணெய் வந்து கொஞ்சம் நல்லா காஞ்சிருச்சு. நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா நெய் ஆட் பண்ணிக்கோங்க. ஸோ நெய் நாங்கள் வந்து ஆட் பண்ணிகிட்ருக்கோம். ஸோ நெய் ஆட் பண்ணி நெய்யும் எண்ணெயும் நல்லா ஹீட் ஆகட்டும். ஸோ இது நல்லா சூடானதுக்கு அப்புறம் இதில் நம்ம வந்து ஸ்பைசஸ் ஆட் பண்ண போகிறோம். ஸ்பைசஸ் என்னென்னா பிரியாணி இலை, ஏலக்காய், கிராம்பு, அவ்வளோதான். அதை ஆட் பண்ணிட்டு அப்படியே நீங்கள் பச்சை மிளகாவை ஆட் பண்ணி கொஞ்ச நேரம் அந்த ஹீட்டில் வச்சுருங்க. அதுக்கப்புறம் நீங்கள் ஆட்டோமேட்டிக்காக வெங்காயத்தை ஆட் பண்ணிடலாம். வெங்காயத்தை ஆட் பண்ணி வெங்காயம் நல்லா பொன்னிறம் வர்ற அளவுக்கு அதை வதக்குங்க. ஸோ நம்ம வெங்காயம் வந்து பார்த்திங்கன்னா 2.5 கிலோவுக்கு வெட்டி வச்சுருந்தோம். ஸோ அது எல்லாமே நம்ம இதில் யூஸ் பண்ணியாச்சு. ஸோ வெங்காயம் போட்டுட்டு நம்ம கொத்தமல்லி, தக்காளி எல்லாத்தையுமே ஆட் பண்ணிடுங்க. வெங்காயம் நல்லா செந்நிறம் வந்துருச்சு. வந்ததுக்கப்புறம் தக்காளி, கொத்தமல்லி எல்லாத்தையுமே ஆட் பண்ணி கொஞ்சம் மேலே வந்து உப்பு தூவிக்குங்க. கல் உப்பு இருந்துச்சுன்னா கல் உப்பு தூவிக்குங்க. ஸோ ஏன்னா அப்போ தான் தக்காளி கொஞ்சம் சீக்கிரமாக நமக்கு வேகும். ஸோ இப்போ தக்காளி நல்லா வெந்துருச்சு. நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட்டு நம்ம அரைச்சி வச்சுருந்ததை எடுத்து நம்ம ஆட் பண்ணுறோம். ஸோ ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட்டை ஆட் பண்ணியாச்சு. ஸோ இந்த ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட்டு நல்லா பச்சை வாடை போகணும். ஸோ பச்சை வாடை போகிற வரையும் அதை நீங்கள் நல்லா எண்ணெயில் வதக்கிட்டுருங்க. ஸோ பச்சை வாடை போனது உங்களுக்கு தெரியும், அந்த ஸ்மெல்லை பார்க்கும்போதே தெரியும். அதே மாதிரி கீழே வந்து அடி பிடிக்கக்கூடாது. ஸோ நீங்கள் ஜிஞ்சர் கார்லிக் போட்டோன்னே கீழே வந்து அடி பிடிக்கிற மாதிரி இருக்கும். அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் அதை கிளறிக்கிட்டே இருக்கணும். நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா நம்ம சிக்கன் 5 கிலோ எடுத்து வச்சுருக்கோம். 5 கிலோ கழுவி க்ளீன் பண்ணி வச்சுருக்கோம். அந்த சிக்கனை நம்ம இப்போ ஆட் பண்ணிக்கலாம். சிக்கன் இப்போ வந்து நம்ம ஆட் பண்ணுறோம். ஸோ ஆல்ரெடி சிக்கன்லாம் கழுவி எல்லாத்தையும் க்ளீன் பண்ணி பக்காவாக எடுத்து வச்சுருக்கோம். ஸோ அந்த சிக்கனை தான் இப்போ நம்ம ஆட் பண்ணுறோம். சிக்கனை ஆட் பண்ணி சிக்கன் வந்து நல்லா அந்த மசாலாவிலேயே கொஞ்சம் நேரம் வேகட்டும். ஸோ சிக்கன் வந்து இந்த எண்ணெயிலையும் இந்த மசாலாவிலையும் வெந்துட்டுனாலே உங்களுக்கு டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். பாருங்கள். ஸோ சிக்கனை கொஞ்சம் நேரம் போட்டு ஹீட் ஆனதுக்கப்புறம் கொஞ்சம் மஞ்சத்தூள் ஆட் பண்ணிக்கோங்க. ஸோ நீங்கள் எந்த ஒரு நான்வெஜ் பொருள் செஞ்சாலுமே மஞ்சத்தூள் ஆட் பண்ணுங்கள். ஸோ மஞ்சத்தூள் நல்லது தான். ஸோ மஞ்சத்தூள் ஆட் பண்ணி கொஞ்சம் கிளறினதுக்கப்புறம் நம்ம அரைச்சி வச்ச பிரியாணி மசாலா, தனியாக நம்ம அரைச்சி வச்ச பிரியாணி மசாலாவை உள்ளே ஆட் பண்ணுங்கள். ஸோ பிரியாணி மசாலாவை ஆட் பண்ணி நல்லா கிளறுங்க. அப்போ தான் அந்த சிக்கனில் இந்த மசாலா எல்லாமே ஆட் ஆகும். இதே மாதிரி கீழே நீங்கள் வந்து அனல் அடி பிடிக்காமல் பார்த்துக்குங்க. அடி பிடிச்சிச்சின்னா பிரியாணியோட டேஸ்ட்டே போயிடும். ஸோ அதையும் கொஞ்சம் கவனமாக நீங்கள் பார்க்கணும். ஸோ இப்போ நீங்கள் என்ன பண்ணுங்கன்னா நமக்கு தேவையான காரத்துக்கு ஏற்ற மாதிரி
இதில் மிளகாத்தூள் ஆட் பண்ணணும். ஸோ அது உங்களுக்கு காரம் எப்படி அதிகமாக வேணும்னா அதிகமாக ஆட் பண்ணிக்கோங்க தேவையான அளவு, கம்மியாக வேணும்னா அதுக்கு தேவையான அளவு எவ்வளோ நமக்கு வேணுமோ அந்த அளவுக்கு ஆட் பண்ணிக்கோங்க. நம்ம காரம் கொஞ்சம் கம்மியாக தான் வச்சுருக்கோம், ஏன்னா சின்ன குழந்தைங்களாம் சாப்பிட்ணுங்கிறதுக்காக. ஓகேவா? ஸோ சில்லி பவுட்ரு இப்போ ஆட் பண்ணியாச்சு. ஆட் பண்ணி நல்லா ஒரு கிளறிட்டு கீழே அடி பிடிக்காத அளவுக்கு கிளறிட்டு நெக்ஸ்ட்டு தயிர் ஆட் பண்ணுங்க. இப்போ தயிர் வந்து பிரியாணிக்கு கம்பல்சரி ஆட் பண்ணணும், ஏன்னா அது அந்த புளிப்புத்தன்மை எல்லாமே அதில் வந்து நமக்கு கிடைக்கும். ஸோ தயிர் ஆட் பண்ணிட்டோம். ஸோ தயிர் ஆட் பண்ணதுக்கப்புறம் அதில் லெமனும் நம்ம ஆட் பண்ணுறோம். ஏன்னா லெமனும் இந்த புளிப்புத்தன்மை இன்னும் கொஞ்சம் டேஸ்ட் அதிகமாக கொடுக்கும். ஸோ அதனால் லெமன் ஆட் பண்ணுங்கள். லெமன் ஆட் பண்ணி கொஞ்சம் ஒரு கிளறிட்டு நமக்கு தேவையான அளவு தண்ணி, இப்போ நாங்கள் தண்ணி வந்து இந்த சட்டியில் ஊற்றுறோம். இந்த சட்டியில் ஒரு ஃபுல்லாகவே அந்த 5 கிலோ அரிசி இருந்துச்சு. ஸோ அதனால் நம்ம 2 சட்டி தண்ணி ஊற்றிக்கிறோம். ஓகேவா? ஸோ 5 கிலோ அரிசி அந்த சட்டி ஃபுல்லாகவே இருந்ததுனால நாங்கள் 2 சட்டி தண்ணி ஊற்றிருக்கோம். ஸோ தண்ணி ஊற்றி நல்லா ஒரு தடவைக்கு 2 தடவை நல்லா கொதியட்டும். ஸோ கொதிஞ்சதுக்கப்புறமா தான் நம்ம அதில் ரைஸ் ஆட் பண்ணணும். ஸோ இப்போ ஒரு தடவைக்கு 2 தடவை கொதிஞ்சு சிக்கனும் கொஞ்சம் ஓரளவு வெந்துருச்சு. ஸோ நம்ம இப்போ வந்து நம்ம ஊற வச்சுருந்த ரைஸ், இந்த 5 கிலோ ரைஸை இப்போ இந்த பிரியாணியில் ஆட் பண்ண போகிறோம். பாருங்கள், இப்போ நம்ம அதை க்ளீன் பண்ணி நம்ம ஊற வச்சுருந்தோம் ரைஸை, அந்த ரைஸை தான் இப்போ வந்து பிரியாணியில் ஆட் பண்ணிகிட்ருக்கோம். பிரியாணியில் ஆட் பண்ணியாச்சு. நெக்ஸ்ட்டு இந்த ரைஸு கொஞ்சம் ஒரு டைம் வந்து அந்த ரைஸ் வந்து கொஞ்சம் கொதியணும். ஸோ கொதிஞ்சதுக்கப்புறம் நம்ம வந்து அதை எடுத்து பார்க்கும்போதே அந்த ரைஸ் வந்து வெந்திருக்கா அப்படிங்கிற ஒரு அரை வேக்காடுன்னு சொல்லுவாங்க அது. அந்த அளவுக்கு வந்துருச்சுன்னா ஒரு ஆஃப் வெந்துருச்சு அப்படின்னாக்கா நம்ம நெக்ஸ்ட்டு தம் போட ஆரம்பிச்சிடலாம். ஸோ இப்போ ஓரளவு நமக்கு அந்த பதத்துக்கு ரைஸு வெந்துருச்சு. ஸோ இப்போ நம்ம நெக்ஸ்ட் என்ன பண்ண போகிறோம் அப்படின்னாக்கா பிரியாணி க்ளோஸ் பண்ணிவிட்டு தம் போட போகிறோம். ஆல்மோஸ்ட் ரெடி ஆகிடுச்சு. இப்போ இதில் கொஞ்சோண்டு நாங்கள் முந்திரி ஆட் பண்ணிக்கிறோம். முந்திரி ஆட் பண்ணிட்டு இப்போ தம் போடுறதுக்கு நம்ம எல்லாத்தையும் ரெடி பண்ணியாச்சு. ஸோ இனிமேல் நெக்ஸ்ட்டு ப்ராசஸிங் பிரியாணி தம் போட வேண்டியதான். நம்ம கீழே அனலாக இருந்துச்சு, அந்த அனல் எல்லாமே கம்மி பண்ணிட்டோம். ஸோ அனலை கம்மி பண்ணிட்டு இப்போ தம் போட்டாச்சு. ஸோ தம் போட்டதுக்கு நம்ம வந்து வெயிட்டு வந்து மேலே ஒரு கல் வச்சுக்கிறோம். நான் அப்போ தான் வந்து அந்த தம் எல்லாம் வெளில போகாமல் இருக்கிறதுக்காக. ஸோ கீழே ஃபுல்லாக அனலை குறைச்சிடுங்க. அனலை குறைச்சிட்டு இந்த கீழே இருக்க நம்ம விறகு வச்சு எரித்த அந்த நெருப்பு எல்லாத்தையுமே அள்ளி மேலே வச்சுருங்க. ஸோ மேலேருந்து பிரியாணி தம் ஆகும். கீழே வந்து நீங்கள் அனல் அதிகமாக வைக்காதீங்க, ஏன்னா கீழே ரொம்ப அடி பிடிச்சி போயிடும். அதனால் கீழே இருக்க அனல் எல்லாத்தையுமே அந்த நெருப்பு எல்லாத்தையுமே எடுத்துகிட்டு மேலே போட்டுருங்க. ஸோ அந்த ப்ராசஸிங் தான் இப்போ பண்ணிகிட்ருக்காங்க. பாருங்கள், நீங்களும் வீட்டில் எல்லாமே இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். நாங்களே இப்போ 5 கிலோ இப்போ தான் ஃபஸ்ட் டைம் ட்ரை பண்ணுறோம். அது நம்ம நண்பர் வந்து ரொம்ப விரும்பி கேட்டார், நண்பரை நீங்கள் தான் வந்து செய்யணும் நான் அப்படிங்கிற மாதிரி கேட்டதுனால நாங்களே இந்த பிரியாணியை வீட்டிலையே ரெடி பண்ணிடலாம் அப்படின்னு முடிவு பண்ணிவிட்டு நாங்கள் ஸ்டார்ட் பண்ணிட்டோம். ஸோ பாருங்கள், இப்போ தம் போட்டு முடிக்கிறாங்க. ஸோ இந்த தம்மு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒரு 30லேருந்து 40 நிமிஷம் தம் போடுங்க. ஸோ அப்போ தான் வந்து நல்லா பிரியாணி வந்து தம் ஆகும். ஸோ ஆல்மோஸ்ட் ஒரு 35 நிமிஷத்துக்கு மேலே ஆயிடுச்சு. இப்போ நம்ம தம் போட்டதை எடுக்கிறோம். ஸோ தம் போட்டதை நம்ம எடுக்கிறோம். பிரியாணி ரெடி ஆயிடுச்சு. ஸோ 5 கிலோ சிக்கன் பிரியாணி ரெடி. வாங்க ஓப்பன் பண்ணி பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு. வாவ், வாடையே பயங்கரமாக இருக்குது. ஸோ எல்லாருக்கும் ஒரே சந்தோஷம். 5 கிலோ பிரியாணி இப்போ தான் நாங்களே முதல்ல செய்கிறோம். ஸோ பிரியாணியோட வாடை சூப்பராக இருக்குது. ஸோ வாங்க நம்ம அந்த பிரியாணியை டேஸ்ட் பண்ணி பார்க்கலாம். டேஸ்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி அதில் கொத்தமல்லி, புதினா எல்லாத்தையும் மேலே லைட்டாக தூவி விட்டு கொஞ்சம் நெய் தனியாக எடுத்து வச்சுருவோம். அந்த நெய்யை மேலால் ஊற்றி நீங்கள் பிரியாணியை உடச்சி விடுங்க. இப்போ பிரியாணி லைட்டாக உடச்சி விடுங்க. ஸோ அருமையான பிரியாணி ரெடி ஆயிடுச்சு. வாங்க நம்மளும் பிரியாணி எப்படி இருக்குன்னு டேஸ்ட் பண்ணி பார்க்கலாம். ஸோ பிரியாணி இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, வீட்டில் வந்திருக்க சின்ன குழந்தைங்க, அக்கா பசங்க, தங்கச்சி பசங்க, அண்ணன் பசங்க எல்லாம் வந்திருக்காங்க. ஸோ அவங்களுக்கு குழந்தைங்களுக்கு பிரியாணி கொடுத்து எப்படி இருக்குன்னு நம்ம டேஸ்ட் பண்ணி பார்க்கலாம்.
ஸோ இது எல்லாமே இதில் வந்து பர்த்டே பேபியும் உட்காந்துருக்கு, அண்ணன் பசங்க எல்லாருமே உட்காந்துருக்காங்க. ஸோ எல்லாருக்குமே ஒரு மிகவும் சந்தோஷமாக இருக்காங்க. ஸோ இவங்க தான் பார்த்திங்கன்னா நம்ம பிறந்தநாள் பேபி. ஓகே, ஸோ மிக்க நன்றி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.